கற்பூரவள்ளி இலையை சுத்தம் செய்து சுத்தமான தேங்காய் எண்ணெயை அடுப்பில் வைத்து மிதமான சூட்டில் 4 கற்பூரவள்ளி இலைகள், துளசி இலை, மிளகு 4, வெற்றிலை காம்பு 4 போட்டு நன்றாக காய்ச்சி தேங்காய் எண்ணெய் ஆறிய பின்பு ஒரு பாட்டிலில் வைத்துக்கொண்டு குழந்தைகளுக்கு தினமும் காலையில் தலைக்கு தேய்த்து வந்தால் குழந்தைகளுக்கு சளி பிடிக்காது. கற்பூரவள்ளி இலை சாறு, துளசி இலை சாறு தேனில் எடுத்து கலந்து சளி பிடித்த குழந்தைகளுக்கு கொடுத்தால் இருமல், சளி குணமாகிவிடும்.